1 கிலோமீட்டர் பயணிக்க வெறும் 75 பைசா மட்டுமே செலவாகும் விற்பனைக்கு அறிமுகமானது மிக மிக விலை குறைவான மின்சார கார். மும்பையை மையமாக கொண்டு இயங்கும் PMV எலக்ட்ரிக் நிறுவனம் மிக மிக விலை குறைவான எலக்ட்ரிக் காரை இந்திய சந்தையில் விற்பனைக்கு அறிமுகம் செய்திருக்கின்றது. இந்த காரில் 1 கிலோமீட்டர் பயணிக்க வெறும் 75 பைசா மட்டுமே செலவாகும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்ற கூடுதல் சுவாரஸ்ய தகவலை இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையை மையமாக கொண்டு இயங்கும் நிறுவனம் PMV எலக்ட்ரிக். இந்நிறுவனம் இந்தியாவின் மிக மிக விலை குறைவான எலக்ட்ரிக் காரை விற்பனைக்கு அறிமுகம் செய்திருக்கின்றது. ஈஸி எனும் மைக்ரோ ரக எலக்ட்ரிக் காரையே நிறுவனம் விற்பனைக்கு அறிமுகம் செய்திருக்கின்றது. இது ஓர் தினசரி பயன்பாட்டு வசதி கொண்ட எலக்ட்ரிக் கார் ஆகும். சில நகரவாசிகள் தங்களது வீட்டில் ஒன்றுக்கும் மேற்பட்ட கார்கள் இருந்தாலும் ஆட்டோ அல்லது இருசக்கர வாகனத்தை பயன்படுத்துவர். இவற்றால் அதிக நெரிசல் மிகுந்த சாலைகள் கூட அசால்ட்டாக நுழைந்து பயணிக்க முடியும். இந்த ஒன்றை கருத்தில் உருவாக்கப்பட்டிருக்கும் வாகனமே ஈஸி. இதனை நகர்ப்புற பகுதிகளில் நெரிசல் மிகுந்த சாலைகளில் கூட மிக சுலபமாக இயக்க முடியும். இதற்காக இக்காரில் ஈஸி எனும் மோட் வழங்கப்பட்டுள்ளது. இது ஃபீட் ஃப்ரீ ரைடிங் அனுபவத்தை வழங்கும். இத்துடன் இன்னும் சில ரைடிங் மோட்களும் இந்த காரில் கொடுக்கப்பட்டுள்ளன. ரைடிங் அனுபவத்தை சுவாரஸ்யமானதாக மாற்றும் விதமான அந்த மோட்கள் வழங்கப்பட்டுள்ளன. PMV நிறுவனம் எலக்ட்ரிக் காருக்கு அறிமுகமாக ரூபாய் 4.79 லட்சம் விலை நிர்ணயித்துள்ளது. இந்தியாவில் வேறு எந்த நிறுவனம் இந்த அளவு மிக குறைவான விலையில் எலக்ட்ரிக் காரை விற்பனைக்கு வழங்கவில்லை என்பது குறிப்பிடத்தகுந்துள்ளது. டாடா நிறுவனத்தின் மலிவு விலை எலக்ட்ரிக் காராக கருதப்படும் டியோகோ EV கூட ரூபாய் 8.49 லட்சம் என்கிற எக்ஸ் ஷோரூம் விலையில் விற்கப்பட்டு வருகின்றது. ஆகையால் இந்த ஈஸி டாடா டியோகோ EVக்கு போட்டியாக அமையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. 8 லட்சம் ரூபாய்க்கும் அதிகமாக பணத்தை செலவழித்தால் மட்டுமே இந்தியாவில் எலக்ட்ரிக் கார் வாங்க முடியும் என நிலவி வந்த சூழலை PMV நிறுவனத்தின் ஈஸி எலக்ட்ரிக் கார் மாற்றி அமைத்திருக்கின்றது. ஓர் பிரீமியம் இருசக்கர வாகனத்தை வாங்க செலவு செய்யும் தொகையிலேயே இந்த எலக்ட்ரிக் காரை வாங்கிவிட முடியும். அனைத்து வகுப்பு மக்களாலும் வாங்கக்கூடிய விலையில் இந்த எலக்ட்ரிக் கார் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. 3 விதமான ரேஞ்ச் திறன்களில் இந்த எலக்ட்ரிக் கார் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. 120 கிலோமீட்டர், 160 கிலோமீட்டர் மற்றும் 200 கிலோமீட்டர் ஆகிய ரேஞ்ச் திறன்களிலேயே அது விற்பனைக்கு வந்துள்ளது. எலக்ட்ரிக் காரின் டாப் ஸ்பீடு மணிக்கு 70 கிலோமீட்டர் ஆகும். இது வெறும் 5 செகண்டுகளில் 0 இருந்து மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகத்தில் பயணிக்கும் திறன் கொண்டது. இது மட்டுமில்லைங்க, 550 கிலோ வரையிலான எடையை தாங்கும் திறனில் இந்த கார் உருவாக்கப்பட்டுள்ளது. இது ஓர் இருக்கை அமைப்பு கொண்ட எலக்ட்ரிக் கார் ஆகும். இந்த காரில் 2 பெரியவர்கள் மற்றும் 1 சிறியவர்கள் பயணிக்க முடியும். சிறப்பு தொழில்நுட்ப வசதியாக எலக்ட்ரிக் காரில் 4G இணைப்பு வசதி வழங்கப்பட்டுள்ளது. இது தவிர 4 விதமான ரைடிங் மோட்கள், ரிமோட் பார்க்கிங் அசிஸ்ட், க்ரூஸ் கண்ட்ரோல், சிங்கிள் பெடல் டிரைவ், ஹாங்க் கவுண்டர், ஃபாலோ மீ ஹோம், ரிமோட் ஹார்ன் உள்ளிட்ட அம்சங்கள் வழங்கப்பட்டிருக்கின்றன. இது தவிர பிரத்யோக வசதியான கால் கண்ட்ரோல் எனும் வசதியை ஸ்மார்ட் போன் இணைப்பு வாயிலாக வழங்கப்பட்டுள்ளது. ஈஸி எலக்ட்ரிக் காரை வீடுகளில் உள்ள 15 ஆம்ஸ் சார்ஜிங் பாயிண்டில் வைத்து கூட சார்ஜ் செய்து கொள்ள முடியும். இந்த பாயிண்டை பயன்படுத்தி சார்ஜ் செய்யும் போது 3 to 4 மணி நேரங்கள் வரை முழுமையாக சார்ஜாக எடுத்துக்கொள்ளும் என்பது குறிப்பிடத்தகுந்துள்ளது. இது போன்ற இன்னும் ஏராளமான அம்சங்கள் இந்த மைக்ரோ எலக்ட்ரிக் காரில் வழங்கப்பட்டிருக்கின்றன. ஆகையால் இந்த கார் உருவத்தில் மட்டுமே மைக்ரோ சைஸிலும் சிறப்பம்சம் விஷயத்தில் பிரீமியம் தரக்காரை போலவும் வந்திருப்பது தெளிவாக தெரிகின்றது. இது மட்டுமில்லைங்க, பாதுகாப்பு விஷயத்தில் PMV நிறுவனம் அதிக கவனத்தை செலுத்தியிருக்கின்றது. அந்த வகையில் இக்காரின் உறுதித்தன்மைக்கான ஷீட் மெட்டல் கன்ஸ்ட்ரக்ஷன் பயன்படுத்தப்பட்டுள்ளது. இத்துடன் ஹேர் பேக்குகள் மற்றும் சீட் பெல்ட்டுகள் வழங்கப்பட்டுள்ளது. நிறுவனம் ஈஸி எலக்ட்ரிக் காரை ஃபான் இந்தியா திட்டத்தின் கீழ் விற்பனைக்கு கொண்டு வந்திருக்கின்றது. ஏற்கனவே இந்தியா மட்டுமின்றி உலக நாடுகள் சிலவற்றில் இருந்தும் இக்காருக்கு புக்கிங் கிடைத்திருக்கின்றது. அந்த வகையில் இதுவரை சுமார் 2000க்கும் அதிகமான யூனிட்டுகள் புக்கிங்கள் கிடைத்திருப்பதாக நிறுவனம் அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துள்ளது. மேலும் இப்போது புக் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு 2023ஆம் ஆண்டின் மத்திய பகுதிக்குள் டெலிவரி வழங்கப்படும் என தகவல் வெளியிடப்பட்டுள்ளது. ஈஸி எலக்ட்ரிக் காரில் BMSM மின் மோட்டரே பயன்படுத்தப்பட்டுள்ளது. இந்த மோட்டரே மணிக்கு 70 கிலோமீட்டர் வேகத்தில் ஈஸி காருக்கு வழங்க இருக்கின்றது. இது 10 கிலோவாட் பவரை வெளியேற்றும் திறன் கொண்டது என்பது குறிப்பிடத்தகுந்துள்ளது. இந்த மோட்டாருக்கு தேவையான மின்சாரத்தை வழங்க 48 வோல்ட் IP67 லித்தியம் அயன் பேட்டரி பேக்கே பயன்படுத்தப்பட்டுள்ளது.